இடி பூமாரி இந்த இடத்த பார்த்தேட்டி எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கவே செமையாக இருக்குது இந்த பார்க்கு இப்போ புதுசாக கட்டியிருக்காங்கன்னு சொன்னாங்கட்டி ஆனால் இது வரைக்கும் நாங்கள் வந்ததே இல்லை பார்த்துக்க அந்த குளத்தில் இப்போ இவ்வளோ நேரம் எழுந்துட்டு வந்ததை விட ஃபஸ்ட்டு இங்கே வந்துருக்கலாம் போகட்டி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாரு அந்த ஃபேஸ்லாம் பார்க்குறதுக்கு செமையாக இருக்குல்ல பூமாரி ஆமாண்டி சோனி செமையா இருக்குல்ல குளத்தை என்னடி குளத்தில் நல்லா இயற்கை காட்சியா நல்லா தான் இருந்துச்சு நம்ம அடிக்கடி வந்துட்டு போகலாம் சரியா நீ பெரிய மாட்டேன் சொல்லு நம்ம அடிக்கடி வந்துட்டு போகலாம் நாங்கள் பார்த்தியா பார்க்கெல்லாம் புதுசாக தான் கட்டியிருக்கோம்னு சொன்னாங்க

இவ்வளோ போய் படுத்தியேன்னு வையன் தொலைச்சிடுவாங்க விளாண்ட பிறகு போய் டயர்டில் இருந்தால் கொஞ்சம் நேரம் படத்தில் வீட்டுக்கு எந்திரிச்சிக்கலாம் இப்போ எவ்வளோ போய் உட்கார்ந்தேன் படுத்தேன்னு இருந்தேன்னு வையேன் மிதிச்சு அந்த அங்கே கட் பண்ணி வச்சிருக்காங்களா அங்கே தள்ளி போட்டேன்னு வையேன் அவ்வளோதான் அப்புறம் பத்து நாளைக்கு எந்திரிச்சு விட மாட்டீங்க ஏட்டி சந்தியா நீ அங்கே இருக்கா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலையில போய் உட்காந்துடக்கிறியா லேட்டாக இருந்துச்சு நாங்கள் பெரியமே திருப்பா இங்கே அம்மா கடன் திருவிட்டுப்பா அவட்டே நான் வந்து பர்மிஷன் கேட்காம வந்திருக்கேன் ஒரே கோவத்தில் நான் வெளில வரக்கூடாது சீக்கிரம் வாங்கட்டி ஹே எதுக்கு சின்ன பண்ண இப்போ கோப்டடக்க சும்மா புதுசாக பார்க்கட்டியிருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து அதை பார்த்துட்டு இருந்தேன் அதுக்கு இவ்வளோ கோவப்பட்டுடக்க இப்போ நான் நான் விளாட தானே செய்யணும் விளாண்டவனே எப்படியும் டயரெலாம் கிளம்பி போயிடும் பார்க்கெல்லாம் சுற்றிட்டே கிடப்போம் லேட்டாகிடுச்சின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவோம் அதான் புதுசாக இருக்கேன்னு சுற்றி பார்த்தேன் இப்போ யார் குனிய போடுங்க அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் வந்தோடனே அங்கே பாரு சோனி அங்கே போய் உட்காந்து ஆச்சு உட்காந்து இருக்கா நீ அவ்வளோ பார்க்காத எப்பவுமே என்னையே சொல்லிகிட்டே அங்கே வர பூ மாதிரி சொல்லு சொல்லும் நான் வந்து சோனி இல்லைனா நீ குனி நான் இப்போ குணிய மாட்டேன் பார்த்தீங்கன்னா நான் தோற்று போகாமட்டேன் தான் நான் குனியே பண்ணி குட்டி போய் யார் குனிய போகிறீங்களோ குனிங்க நான் வேணா தாண்டுறேன் ஏடி கிரிக்கி சோ நீங்கள் என்னடி பண்ணிகிட்டு இருக்கா நான் அவளுகிட்ட சண்டை போட்டுட்டாக்க இங்கே இருந்து நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா கிரிக்கி எந்திரிச்சு தொலையன் மாற்றி மாற்றி உங்கள் எல்லாத்தையும் அளப்புறீங்கள நான் வந்து சேகருக்கு முன்னாடியே ஒரு வழியாக ஆகிக்கணும் போல எந்திரிச்சு தொலையண்டி ஏடி சின்ன பிள்ளை இப்போ உனக்கு என்ன வேணாம் கிரிக்கிங்கிற நான் எங்கள் அம்மா திட்டினாலே நான் திட்டு உணவு தான் நீ ரொம்ப ஓவராக தான் போயிட்டு இருக்க நீ வந்து குனிஞ்சனா நாங்கள் வந்து கீழே விழுந்து செத்து கிடப்போம் நீ இருக்கக்கூடிய உயரத்துக்கு பூ மாதிரி இல்லைனா நாங்கள் குனிடுறோம் அந்த சந்தையான குனிய மாட்டேன்னு சொல்லிடுச்சுன்னா சரி வந்து குனிங்க நான் குனிகிறேன் தாண்டி தொலைங்க எல்லாரும் ஏடி சோனி எப்படி குனிஞ்சிருக்கேன் நல்லா குனிட்டி காலை ஒழுங்கா வச்சிருக்கிறையா பாரு ஏதோ சும்மா ஏனா தானான்ட்டு உட்காந்துருக்கேன் நான் இதை பார்த்தா நின்றுட்டே தாண்டிடுவோம் போலையே சின்ன பிள்ளைய தாண்ட முடியாது தாண்டிடலாம் எந்திரிச்சு போ நானே நிக்க முடியாது நின்னுட்டு இருக்கேன் வேற குணியா உயிர வாங்கிட்டு நானே கால தை வச்சிட்டு எவ்வளோ நேரம் நிற்க தாண்டா எறும்பான்னு நின்னுட்டுருக்கேன் குனிஞ்சுக்கலாம் வேற வாட்டம் ஆடலாம் கண்ணாமச்சும் ஆடலாம் எரிச்சலாக வருது இப்போ நான் என்ன நீ ஈஸியாக தாண்டிட்டு போயிடுவேன் இனி நீ குடிஞ்சிட்டு பார்ப்போம் உன தாண்டக்கு நாங்கள் வந்து பத்தடி மலையிலேருந்து குதிச்ச மாதிரியே இருக்கும் இரவு மாடு பிளாட்டு செலக்ட் பண்ணிக்கலாம் பிளாட் இடி ஜோனி இதோ நான் ஓடி வரேன்ட்டு ஏடி சந்தியா பூ மாதிரி தள்ளிக்கோங்க மேலே மேலே விழுந்த பிறகு நான் விழுந்துட்டேன்னு சொல்லாதீங்க சொல்லிட்டாங்க தள்ளி போங்க டீ ரெண்டு வரும் நான் ஓடி வரேன் இடி ஜோனி ஏன்ட்டு இப்படி ஒன்று நிற்க வச்சிருக்கு நட்டமாக வச்சு குதிரை மாதிரி நின்றுட்டு இருக்கா கொஞ்சமாவது குறுக்க சரிசாதான்ட்டு குதிக்க முடியும் நானாவது குதிச்சிருவேன் காலை வச்சுட்டு பூ மாதிரி அவனை என்ன பண்ணிட்டு கிடப்பாவை குட்டி குட்டியாக தாண்டி வைக்கணும் ஃபஸ்ட்டு சின்ன குட்டி பனிக்குட்டியாக இருக்கணும் அப்புறம் கொஞ்சம் பெரிய பனிக்குட்டி ஆகணும் அப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய பனிக்குட்டி ஆகணும் லாஸ்ட்டாக தாண்டி இந்த பனிக்குட்டி வைக்கணும் இப்போமே நீ இப்படி வச்சுட்டு இருக்க இப்போ நீ தாண்டி வே தாண்ட மாட்டியாடி எதுக்கிட்டே இன்னிட்டு எவ்வளோ நேரம் நான் குடிஞ்சிட்டு இருக்கேன் எருமை மாதிரி நின்றுகிட்டே இருக்கா குதிச்சா குதிச்சு தோலையில் நீ வந்து நின்று நான் குதிக்கிறேன் ஏன்னா இந்த பிளாட் விளாண்ட எனக்கு சிறையாக இருக்கு பதுக்க நீ குறுக்கு வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கேன் நின்று விஞ்ஞானம் பேசிட்டு இருந்த தொலைகிறா கண்ணக்கடி விளாடுங்க பண்ணிக்குட்டியா பண்ணிக்குட்டி புண்டாக்கு குட்டி விளாண்டுடா கலர் குதிச்சு தோலை இல்லைன்னா போய் வேறு விளாட்டு விளாடுங்க இல்லை வேறு எவ்வளோ குடிங்க நான் குதிக்கிறேன் எவ்வளோ நேரம் குடிச்சி கிடக்காது குறுக்கு வழி தாங்க முடியல குடிக்கணும் ஏன் இப்போ நான் என்பட உங்க தள்ளி போயிடுவேன் அப்புறம் நீ வந்து யாரையாவது குணிய வச்சு நீ அதில் போய் நல்லா குதிச்சு குதிச்சு பண்ணி விட்டுருவான்ட்டு எட்டு சின்ன மடி எறும் மாடி எதுக்கிப்பேன் என் மேலே படுத்து கிடக்கா இன்னிட்டே தாண்டலாமே இப்போ எதுக்கு நீ விழுந்து கிடக்கா எருமடை எழுந்திரிச்சு தோலை தாங்க முடியல வழி தாங்க முடியல ஐயோ இவ்வளோட நான் படுற பாடு இருக்கேன் ஏட்டு எதுக்கி இப்போ நீங்கள் படுத்து கிடக்கா எம்மா சோனி என் கால் உடஞ்சிருச்சு டி நானும் ஓடி வந்தேன்னா என் ஃபே சப்பல் போட்டுருக்கேன் பார்த்தியா சப்பல் போட்டு குதிச்சேன்னா என் கால் தெத்திட்டு அதான் உன் மேலே வந்து விழுந்துட்டேன்டி என் காலெல்லாம் வலிக்குது டி எந்திரிச்சு தொலை போல கள்ளி மாட்டேன் மாடு மாதிரி எத்தனை என் மேலே வந்து சின்ன மேலே இப்படி மாடு மாதிரி நடக்கேன் என்ன பண்ணது கள்ளி உற்றி இப்போ பாவி இதுக்கு தான் என்னோட ஆட கூப்பிட்டியா இதுதான் வீட்லேயே நிம்மதியாக இருப்பேன்ட்டி என்னையாடி வந்து டெஸ்ட்டு விலை போகிறீங்க என்னால் பா பாடி சந்தையா எருந்து என்னடி பண்ணிட்டு இருக்கேன் உட்காந்து இவ்வளோ ரணக்காலத்துலேயும் உனக்கு வந்து புதுக்கலாம் கேட்குதா ஆனால் சப்ப மாடு மாதிரி சப்பானி மாதிரி உட்காந்துருக்கேன் எருமை எந்திரிச்சு தொலை ஏன்ட்டி வந்து என்னை தூக்கம் அவளை என்னையும் தூக்க ஏடி பூ மாதிரிங்க வா நீ கொஞ்சம் என்னடி பண்ணிட்டுருக்க இதுக்கு தான் அவளை கூப்பிட்டியா பாவம் தோனி அவளை கிடந்து இப்படி மிதிச்சு அவள் செத்துனோன்னு இருக்காட்டி எரு மாடு மாதிரி இருக்கல

சோனி இப்போ எனக்கு உனக்கு பார்க்க சிரிப்பு சிரிப்பாக வருது டீ நான் பண்ண முடியாத சின்ன பொண்ணு பண்ணிட்டா பாரு நான் பண்ணியிருந்தேன் இப்போ என்ன கொள்ளு கொள்ளுன்னு கொல்லியிருப்பாள் வேலை வந்து விழுந்திருந்தா நல்ல காலம் நான் அம்மேல வந்து விழுலாமா இல்லைனா அம்மா என்ன மாட்டி விட்ருப்பான் சின்ன பொண்ணு தான் சின்ன மொழி என்ன போய் அவள் சமாளிச்சுப்பா எந்திரி டி உன பார்க்குறக்கே ரொம்ப சிரிப்பு சிரிப்பாக வருது கண்ணெல்லாம் பிடுங்கிகிட்டு ஏற்கனவே கண்ணாடி போட்டிருக்கேன் கண் பிடுங்கி வெளியில் வந்துடு நம்ம எந்திரிச்சு தொலைங்க ரெண்டு பேரும் ம்மா இந்த சின்ன பொண்ணு என்ன குன்னு எடுத்துட்டாம்மா இவ்வளோ நம்பி நான் வந்தேன் பாரு முதல்ல நான் குனிடுறேன்னு சொன்னது தப்புனால் முடியல நீ சின்ன பொண்ணு நீ கையில் கிடச்சேன்னு பையன் உன நான் வந்து மிகச்சு கொண்டு ரொம்பதுக்கு அவ்வளோ கோவறது எனக்கு உண்மையில எரும மாடு நல்ல எருமை மாடு மாதிரி இருந்துட்டு இப்போ நீ நான் கையின் காலையும் நீ உடைச்சதுங்க வந்து உங்கள் அம்மாட்ட போய் நீ வாங்க பாரு நான் அடுத்த வாரத்தை கல்யாணத்தை வச்சுக்கிட்டேன் நீ இன்னும் கொஞ்ச நாளில் உனக்கு கல்யாணம் இருக்கும் வந்து கையாளையும் உடிச்சிடல உங்கள் அம்மா நீ இல்லாமல் என்ன பண்ண போகிறான்னு தெரியல நீ காலை உடைச்சது பத்தாதான்ஜி இப்போ ஏன் காலையும் உடைச்சி வச்சிருக்கான் எருமை எங்கள் அம்மா நாங்கள் தொலைச்சி கட்டிட்டு வைத்தது அப்படியே சொல்லாமல் குழம்பு வேற வந்திருக்கோம் இப்போ கால் தேய் வலிக்குதுன்னு நான் நொண்டி நொண்டி போனேன்னு வையேன் அவ்வளோதான் எனக்கு பாடை கட்டிட்டு வீட்டில் போய் இப்படி சோனி என்ன மன்னிச்சிருட்டி நான் ஒன்றும் வேணுன்னே தள்ளி வில்லட்டி எதுகிட்ட இப்போ என்ன தின்னிட்டுருக்கா இருக்கா நான் வந்து உங்க கூட கொஞ்ச நாளாவது விளாடலாம் கல்யாணம் முடிஞ்ச பிறகு நான் உங்களோட இப்பயாடி ஜாலியாக விளையாட முடியும் அதனால தான்ட்டி நான் விளையாட வந்தேன் தெரியாமல் விழுந்துட்டேன்டி என் சப்பல் வந்து காலுக்கு மேலே கால் இடிச்சதுல கீழே விழுந்துட்டேன்டி நான் வேனுக்குனே உன் மேலே விளடிட்டி சோனி என்ன திட்டாத ரொம்ப அழகழகியா வருது டி சோனி எனக்கு சீக்கிரமா வாங்க இடி சின்ன பொண்ணு எதுக்கு இப்படி அழுதுட்டு சும்மா தாண்டி சொன்னேன் எனக்கு ரொம்ப உடம்பு வலிக்கிறது எங்க அம்மா வீட்டுக்கு இப்படி நான் போனேன்னு வையன் என்ன அடிப்பாவதுக்கு அப்புறம் எனக்கு வந்து அவ்வளோதான் பாடம் கட்டிடுவா அவ்வளோ கோவப்படுவா என்ன நாங்கள் சொல்லிட்டு வந்து இப்படி அடிபட்டு போனேன்னு வையன் அதுக்கும் வர பாரு நான் ரெண்டு நாள் எந்திக்காம முடியாமல் கிடந்தா அதுவும் கிடந்து திட்டிடுற படியா தான் நான் திட்டினேன் சரியா அழாத அழாத சின்ன பொண்ணு நான் எதுவும் வா சொல்லலவா வேணா வா இஷ்டத்துக்காக நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணாமிச்சு விளாண்டுட்டு போகலாம் சரியா அழாமே இருக்கு சரிட்டி சோனி சாரி என்ன மன்னிச்சிரு சரி என் ஆசைக்காக இந்த விளாட்டு வந்து ஃப்ளாப் ஆகிடுச்சுல நம்ம வந்து கண்ணை முடிச்ச மாட்டோம் ஒரு அஞ்சு நிமிஷம் விளாண்டுட்டு போகலாம் நான் கண்ணை முடிக்கணும் நீங்கள் எல்லாரும் போய் ஒழிஞ்சிக்கோங்க கொஞ்சம் நேரம் விளாண்டு நம்ம கிளம்பிடலாம் சரியா எடி சின்ன பொண்ணு இப்போ நான் கண்ணை கட்டியாச்சு சரியா இப்போ சுற்றி விடுவேன் சுற்றி விட்ட பிறகு கண்ணை திறக்காமல் நாங்கள் எங்கே போய் ஒளிஞ்சிருக்கோம் தேடி கண்டுபிடிச்சி சரியா சும்மா ஓட்டை கண்ணெலாம் போட்டு பார்த்துட்டு இருக்காது சரியா நான் இப்போ சுற்றி விடுறேன் எடி சின்ன பண்ண உடனே சுத்தி விட்டாச்சு சரியா நாங்க போய் ஒளிஞ்சுக்கிறோம் எங்களை தேடி தேடி கண்டுபிடி ஓட்டகன் போட்டு பார்க்காத சரியா கட்டா உட்காத எட்டி எங்கிட்டே இருக்கீங்க யாரையுமே காணலாம் பக்கத்தில் இல்லாமல் அங்கே போய் ஒழிஞ்சு கிடந்தீங்கன்னா நான் காலு தட்டி கீழே உள்ள வாட்டி பார்க்காக இருக்குது பக்கத்தில் இருந்தால் தான் சுற்றி சுற்றி விளையாண்டா உங்களை கண்டுபிடிக்க முடியும் எங்கேயாவது அங்கே புதருக்குள்ளே போய் நுழைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எங்கே போய் தண்டி கண்டுபிடிக்கிறது எங்கிட்ட இருக்கீங்க வந்து தொலைங்கங்க இவ்வளோ எங்கே போனாலும்னு தெரியலையே இந்த இருட்டில் ஒன்று வேறு தெரிய மாட்டேங்குது கருப்பு கலரில் கட்டி விட்டுருக்காளோப்பா சுத்தமாக தெரியல இல்லை எங்கே போய் தேடி கண்டுபிடிக்க ஒரு இடத்துல கிடந்தாலும் கண்டுபிடிக்கலாம் நம்ம தான் தேவாமல் பண்ணி குட்டி விளாடலாம் கண்ணக்கட்டி விளாடலான்னு அதுலேயும் நம்ம தான் வாங்கினா இதுலேயும் நம்ம தான் வாங்க போகிறோம் எங்கே தான் இருக்காளுனே தெரிய மாட்டேங்குது ஐ இதோ ஒரு கால் கிடச்சிருச்சு கால் சிக்கிரிச்சு இது காலுன்னு தெரியலையே இது வேறு கண்ணை திறக்காமல் வேற சொல்லணுமே இது யாராக இருக்கும் காலை பார்த்தா தெரிய மாட்டேங்குந்த தலையை தொட்டு பார்க்கலாம் ஐ தலையே பிடிச்சாச்சு இது யாராக இருக்கும் அந்த ரெட்ட குடிமி பூ மாதிரி மாதிரியும் கிடையாது குதிரைவால் சந்தியாவும் இல்லை டோரா கட்டிங் இந்த கண்ணாடியே தான் இருக்கும் இந்த கண்ணாடி சோனி தான் சோனி நீ தானே சோனி நான் கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டாய் கண்டுபிடிச்சிட்டேன் வாங்கப்பா என்னால முடியல முதல்ல என் கட்ட வந்து அவளுங்கப்பா அவ்வளாண்டதெல்லாம் போதும் வீட்டுக்கு போய் தொலைலாம் வாங்க எனக்கு இன்னைக்கு உடஞ்சி தான் மிச்சம் முடிய முடியலாம் கிடைச்சலாம் நீ ஒரே அவங்க வீணனை வாங்கிட்டு கையிறனே கால் கையை உடச்சிடுற பத்தாயிரம் முடிய வேற பிடிச்சிட்டு தலைவலி வேற படுத்துட்டு இருக்க முடிய விட்டு ஏண்டி முதல்ல சரி சரி வாங்க விளாண்டது போதும் சரியா லேட்டாகிடுச்சு வாங்க இன்னைக்கு ரெண்டு வாரம் மாற்றி மாற்றி அடி முடியும் சண்டை போட்டுறதான் மிச்சம் வேற ஒன்றும் நடக்கல உங்க அம்மா கடந்து திட்டப்பா வாங்க கிளம்பலாம்